ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வழக்கம் போல் ஃபார்முக்குள்ளே ஃபுட்டு போடலான்னு போய் பார்க்கும்போது ப்ளூ மாஸ்கோட டேங்கை பார்த்தாங்க. அதுவே ஆல்ரெடி குட்டி, இதுவே குட்டி போட ஆரம்பிச்சிட்டு எனக்கு செம ஷாக் எனக்கு. ஏன்னா இது குட்டியை தான் எடுத்து செப்பரேட் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி பார்க்க ஏகப்பட்ட குட்டி உள்ளே சுற்றிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இது வந்து ப்ளூ மாஸ்கோ. நம்ம ஆல்ரெடி போன வீடியோன்னு சொல்லியிருப்பேன், ஒரு 10 பேரை எடுத்து வச்சுருந்தேன். அந்த 10 பேர்லேருந்து ஒரு 300 குட்டிக்கு மேலே விட்டுருக்கு. எல்லாம் செம ஆக்டிவாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், எல்லா குட்டியும் நிறைய அது இதுன்னு இந்த ஃபாக்ஸ் டெயிலுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் நடந்திருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஃபிஷ் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.